ஏன் இப்படி பண்ற? ஆ? புரியலையா? இல்ல. இரு இரு. படு. ஏச்சிப்பா. பட. இப்ப புரியுதா? ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னாச்சு உனக்கு? சித்தி இப்படிதானே பண்ண சொன்னா? தப்பா பண்றோமோ? இல்லையே. ஏய் தள்ளு, நான் போறேன். ஏய், நீ என்ன பண்ண சொல்ற? நீ ஏன் இப்படி கோவப்படுற? பாப்பா உனக்கு லவ் பண்ணவே தெரியல. சித்து சொன்னா லவ் பண்ற பொண்ணு பக்கத்துல வந்தா நெஞ்சில சாஞ்சி சட்டையை வலிக்க பாப்பான்னு. அப்ப மட்டும் அவ பேரை பச்சை குத்தி இருந்தா கட்டி பிடிச்சி பாலாம். நீ என்னடான்னா பக்கத்துல வர மாட்டேங்கிற? அந்த ஆள் சொல்ற பேச்சு கேட்டு நான் வேற ஊரெல்லாம் பச்சை குத்துறவன தேடினேன். யாரும் கிடைக்கல. கடைசியில நானே கத்தி எடுத்து கிழிச்சிட்டேன்.